ஹலோ வியூவர்ஸ், உலகில் வாழக்கூடிய மிக ஆபத்தான சில விலங்குகளை பற்றியும் அதனால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க வரோம். இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேப் பஃபலோ அதன் கூட்டத்தோடு இருக்கும்போது அதனால் எந்த ஆபத்தும் ஏற்படாது. ஆனால் கூட்டத்தில் உள்ள விலங்குகளுக்கு ஆபத்து ஏற்பட்டால் ஆபத்து ஏற்படுத்திய உயிரினங்களை கொம்பால் குத்தி கொன்றுவிடும். அதிகமான வேட்டையாடக்கூடிய விலங்குகளை கொன்ற விலங்காக இது காணப்படுகிறது. இந்த கேப் பஃபலோ 6 அடி உயரம் வரை வளரக்கூடியது மற்றும் அதன் ஒரு டன் எடையை வைத்து 1 மணி நேரத்திற்கு 35 மைல் வேகத்தில் ஓடக்கூடியது. வேட்டையாட வந்த விலங்குகளை துரத்தி கொள்ளும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது. இந்த கேப் பஃபலோ தென் ஆப்பிரிக்கா மற்றும் துணை சஹாரா ஆப்பிரிக்கா போன்ற இடங்களில் அதிகமாக காணப்படுகிறது. கூம்பு நத்தை என்று சொல்லக்கூடிய இந்த நத்தை சூடான நீரில் வாழுமாம். இது கூடுதலாக பாறைகளின் அமைப்புகளுக்கு அருகில் காணப்படுகிறதாம். அவற்றின் மறைக்கப்பட்ட ஹார்பூன் போன்ற பற்கள் கொனாடாக்சின் எனப்படும் ஒரு சிக்கலான விஷத்தை கொண்டதாக காணப்படுகிறது. இதனால் இது மிகவும் நச்சுத்தன்மை கொண்ட நத்தையாக காணப்படுகிறதாம். எனவே இந்த நத்தை மனிதர்களை தீண்டினால் அதிகமாக மரணங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறதாம். இந்த நத்தை தீண்டியவருக்கு முதல் அறிகுறியாக பக்கவாதத்தை ஏற்படுத்தி பிறகு சில மணி நேரம் கழித்து மரணம் ஏற்படும் வாய்ப்பு காணப்படுகிறதாம். இப்படியான விஷம் கொண்ட நத்தைகள் கரீபியன், ஹவாய் மற்றும் இந்தோனேசியா போன்ற இடங்களில் அதிகமாக காணப்படுகிறது. விஷ டார்ட் என்று சொல்லக்கூடிய இந்த தவளை மிகவும் ஆபத்தானதாக காணப்படுவதோடு மிகவும் அழகான வடிவமைப்பை கொண்டதாகவும் காணப்படுகிறதாம். டாட் தவளை மட்டுமே மனிதர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு விஷத்தை கொண்டுள்ளது. இந்த டாட் தவளை பசிபிக் கடற்கரையில் உள்ள ஒரு சிறிய காடுகளில் அதிகமாக காணப்படுகிறது. ஒரு தவளையின் விஷம் 10 மனிதர்களை கொல்லக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்ததாம். அதிகமான பழங்குடி மக்கள் இந்த டாட் தவளையின் விஷத்தை அவர்களின் ஈட்டிகளில் தடவி வேட்டையாடுவதற்கு அதிகமாக பயன்படுத்துவார்கள். காலப்போக்கில் கடலிப்புகள் அதிகமாக காணப்பட்டதனால் டாட் தவளை இனம் அழிந்து போய் இப்பொழுது குறைவாகவே காணப்படுகிறதாம். ஜெல்லிஃபிஷ் ஆஸ்திரேலியா கடற்கரை மற்றும் பசிபிக் கடற்கரைகளில் அதிகமாக காணப்படுகிறது. இது ஒரு மணி நேரத்திற்கு சுமார் 5 மைல் வேகத்தில் செல்லக்கூடியது. இந்த ஜெல்லிஃபிஷ் மனிதர்களின் கண்ணுக்கு தெரிவது அரிதானவை. தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகத்தால் உலகின் மிக விஷம் கொண்ட கடற்விலங்காக கருதப்படுகிறது. இதனுடைய மூலைகளில் 15 கூடாரங்கள் காணப்படுகிறதாம். இது 10 அடி நீளம் வரை வளரக்கூடியது. ஜெல்லிஃபிஷ் மனிதனின் இதய நரம்பு மண்டலம் மற்றும் தோல் செயல்களை தாக்கும் அளவிற்கு நச்சுத்தன்மை கொண்டுள்ளது. இந்த ஜெல்லிஃபிஷால் தாக்கப்பட்டவர்கள் கடலில் இருந்து கரைக்கு வருவதற்கு முன்பே இதய செயலிழப்பால் இறந்து விடுவார்கள். இந்தியன் சாஸ்கெல் வைப்பர் என்று சொல்லக்கூடிய இந்த பாம்பு இனம் இந்தியா மற்றும் மத்திய கிழக்கு போன்ற நாடுகளில் அதிகமாக காணப்படுகிறது. ஏராளமான பாம்பு இனங்கள் மனிதர்களை தாக்கினால் சில மணி நேரங்களில் மரணம் ஏற்படலாம். சில வேளை உயிர் தப்பிப்பதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஆனால் இந்த சாஸ்கெல் வைப்பர் கடித்த சில நிமிடத்துக்குள்ளே மரணம் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த பாம்பு இனங்கள் அதிகமான சனத்தொகை இடங்களில் வாழ்வதோடு ஒவ்வொரு சூழலுக்கேற்ப தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொள்ளும். பஃபர் ஃபிஷ் என்று அழைக்கப்படும் இந்த மீனினம் அதிகமாக வெப்பமண்டல கடல்களில் வாழ்கின்றன. இந்த மீனினம் கடல்வாழ் விலங்குகளில் 2வது அதிக விஷம் கொண்ட விலங்காக காணப்படுகிறது. இந்த மீனில் காணப்படும் மீனின் தோல், தசை, கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் போன்றவை மனிதன் உண்ணும் போது அது பேராபத்தை ஏற்படுத்தும். ஜப்பான் நாட்டு மக்கள் இந்த மீனினத்தை ஒரு வித்தியாசமான சுவையாக கருதி உண்ணும்போது அந்த நாட்டில் அதிகமான மக்கள் இறக்கப்படுகிறார்கள். இதனால் அந்த நாட்டில் உரிமம் பெற்ற சமையல்காரர்கள் மட்டுமே இந்த மீன் இனத்தை சமைக்கிறார்கள். இந்த பப்பர் ஃபிஷ்ஷை உண்ணும்போது நாக்கு மற்றும் உதடுகளின் இறப்பு, தலை சுற்றல் மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் ஆகியவற்றால் மரணத்தை ஏற்படுத்தும். இந்த மீனினம் ஜப்பான் மற்றும் சீனா போன்ற நாடுகளில் அதிகமாக காணப்படுகிறது. பிளாக் மம்பா பாம்பு இனங்கள் மற்ற பாம்பு இனங்களை விட மிகவும் கொடிய விஷத்தை கொண்டது. 10 பேரை கொல்லக்கூடிய விஷத்தை கொண்டுள்ளது. ஒருவருக்கு கடித்து அவர் 20 நிமிடத்திற்குள் மருத்துவ உதவி பெறாவிட்டால் 100% அவர் மரணிப்பதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. பிளாக் மம்பா பாம்பு இனங்கள் மணிக்கு 12.5 மைல் வேகத்தில் செல்லக்கூடியது. இதன் நீளம் சுமார் 14 அடி நீளம் வரை வளரக்கூடியதாம்.
அனைத்து பாம்பு இனங்களை விடவும் மிகவும் வேகமாக செல்லக்கூடிய பாம்பு இனமாக காணப்படுகிறது. தென்மேற்கு கிழக்கு ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் இந்த பாம்பு இனங்கள் அதிகமாக காணப்படுகிறதாம். சிட்னி சிலந்திகள் ஏனைய சிலந்திகளை விட வித்தியாசமானது. இந்த சிலந்திகள் கருப்பு நிறத்தில் காணப்படுமாம். சிலந்தி கடித்து 30 நிமிடத்திற்குள் மரணம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் அதன் விஷத்தில் காணப்படும் அட்ராக்சோடாக் மனித நரம்பு மண்டலத்தை குறைக்க செய்கிறது. இந்த சிலந்திகள் அதிகமாக தரைகளில்தான் காணப்படுகிறது. இது மனிதன் அணிகின்ற காலணிகளை துளைக்கும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது. ஆஸ்திரேலியாவின் கிழக்கு மற்றும் தெற்கு கடற்கரைகளில் அதிகமாக காணப்படுகிறதாம். ஸ்டோன் ஃபிஷ் என்று செல்லக்கூடிய இந்த மீன் இனங்கள் பசிபிக் பெருங்கடல், செங்கடல் போன்ற இடங்களில் அதிகமாக காணப்படுகிறது. மீன் இனங்களில் அதிக விஷம் கொண்ட ஒரு மீன் இனமாக காணப்படுகிறது. ஸ்டோன் ஃபிஷ் கடித்து 50 நிமிடத்திற்குள் மருத்துவ உதவியை பெறாவிட்டால் 100% இறப்பதற்கு வாய்ப்பு காணப்படுகிறதாம். ஏனெனில் இந்த மீன் கடித்து சில நிமிடங்களுக்குள் மனித உடலுக்குள் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தி மனித மூளைக்குள் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த மீன் இனங்கள் கடலில் காணப்படும் பாறைகளோடு சேர்ந்து தன் கூடாரத்தை அமைத்து கொள்ளுமா. முதலை இனங்களில் மிகவும் ஆபத்தான முதலையாக கடல் முதலை காணப்படுகிறது. இந்த முதலைகள் அதன் இனத்தோடு கூட்டாகத்தான் காணப்படும். உலகின் அனைத்து முதலை இனங்களில் கடல் முதலை இனமானது பெரிய இனமாகவும் காணப்படுகிறது. 23 அடி நீளம் வரை வளரக்கூடியது. ஒரு டன்னுக்கு மேல் அதிக எடை கொண்டது. கடல் விலங்குகளில் சுறாக்களை விட அதிகமான உயிர்களை கொண்ட விலங்காக கடல் முதலை காணப்படுகிறது. இந்த முதலைகள் இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் வியட்நாம் போன்ற சில பகுதிகளில் காணப்படுகிறது.